வந்துருச்சு. உனக்கு நீ மூக்குப்பொடி தண்டனை. இதுக்கு மேலேயும் தும்மல் வரலைன்னா வச்சுக்க, உனக்கு மொளாப்பொடி தான். தும்மலோட சேர்ந்து இருக்கிற சளிலாம் இருக்கிற சளிப்புலாம் வந்துருச்சா? ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா ஸ்னீசிங் சேலஞ்ச் பார்ட் 2 தான் பார்க்க போறோம். ஏன்னா ஸ்னீசிங் சேனல் பார்த்துட்டு அந்த சேலஞ்ச் பார்த்துட்டு பார்ட் 2 போடுங்கன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதனால இப்போ வந்து திரும்ப ஒரு பார்ட் 2 பண்ணி தான் பார்ப்போமே அப்படின்ட்டு ட்ரை பண்ணுறோம். அன்னைக்கு நான் தான் ஜெயித்தேன். இன்னைக்கு யார் ஜெயிக்கலாம்னு பார்க்கலாமா? நிறைய பேர் வந்துட்டு எனக்கு தான் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. சிக்னிக் பவுடர் யூஸ் பண்ணி சேலஞ்ச் பண்ணி பவுடர் நானும் கேட்டு பார்த்தேன், பட் கிடைக்கலையே சொன்னாங்க. ஆனா கடையில போய் தேடி பார்த்திருக்காங்க, கிடைக்கல. அதனால மூக்குப்பொடி பவுடர் தான் கிடைச்சு. ஏற்கனவே 10 பாட்டில் அதான் பண்ணியிருந்தோம், அதை வச்சு தான் பண்ணியிருந்தேன். அவங்களுக்கு வந்தது, எனக்கு வந்து வரல. நான் கருவேப்பிலை குச்சி வச்சு யூஸ் பண்ணியிருந்தேன். இப்பயும் இந்த ஆயுதத்தை எடுத்து வந்திருக்கேன். மூக்குப்பொடி போட்டும் வரலைன்னா குச்சியை வச்சு நோண்டிட வேண்டியதான். ஓகே, ஏற்கனவே இன்னைக்கு எனக்கு கோல்டு வேற. ஏற்கனவே தும்மலா தான் வந்துகிட்டு இருக்கு. இருந்தாலும் இன்னைக்கு எவ்வளவு தும்மல் வருது என்னன்னு பாப்போமா? வீடியோக்குள்ள போலாமா? வாங்க சேலஞ்ச் ஆரம்பிக்கலாம். வீடியோக்குள்ள போலாம். சரி, ஓகே, இப்ப சேலஞ்ச் ஆரம்பிக்கலாமா? யார் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறது? நீனே ஆரம்பி. போன வட்டம் நான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சேன். இந்த டைம் நான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறேன். ஆமா. எப்படி குச்சியிலையா? இல்ல, ஃபர்ஸ்ட் மூக்கு. எடுத்தோனே மூக்குப்பொடியா? ஆமா. ஏன்னா மக்கள் வந்து நிறைய பேர் நம்ம சப்ஸ்கிரைப் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. மூக்குப்பொடியில சிங் பவுடர் வேணா போய் கொஞ்சம் மிளகாப்பொடி வேணா எடுத்துட்டு வந்துக்கோ. அன்னைக்கே உனக்கு மூக்குப்பொடி போட்டு வரல. இதெல்லாம் மிளகாப்பொடி போட்டா என்னத்துக்கு ஆகும் சொல்லுங்க மக்களே? குச்சி இப்படி மாத்தி பண்ணலாம். உனக்கு பண்ணி விடுறேன். அப்படி உன் மூக்குல குத்துறேன், தும்மல் வரும். சரி, ஓகே, நீ குத்தலாம். ஆனா மூக்கு குத்திட கூடாது, சரியா? சரி மக்களே, என்ன மூக்கு குத்தி தான் இருக்கு. நான் குத்துறேன்னு சொல்றேன். நம்ம வந்து கரெக்டா குத்தணும். வரலாம் பார்க்கணும். நான் மட்டும் தான் குத்தி விடுவேன், நீ எனக்கு குத்த கூடாது, சரியா? என்னடா திட்லிங்க வந்து. சரி, நான் கண்ண முடிக்கிறேன். பாருங்க, உங்க குத்த சொன்னா இங்க குத்திக்கிட்டு இருக்கான் மக்களே. ஆமா, அங்க குத்துனாதான் தும்மல் வரும். வேணாம் போ, நீ மூக்குப்பொடியே போடு. சரி வராது. இது வந்து மூக்குப்பொடி நீ அது வரைக்கும் தாங்க மாட்டேன். பொறுமை கிடையாது. இந்த எடுத்து எவ்வளவு வேணாலும் அப்புன்னு அப்பு. உனக்கு நீங்க மூக்குப்பொடி தண்டனை. இதுக்கு மேலேயும் தும்மல் வரலைன்னா வச்சுக்க, உனக்கு மொளாப்பொடி தான். சேமா போட்டு போகுமா? நீங்களும் போடுங்க. இல்லை, நீ ஃபர்ஸ்ட் போட்டு பார்க்கலாம். உனக்கு தும்மல் வருதா இல்லையா? எனக்கு ஏற்கனவே தும்மல் வந்துட்டு தானே இருக்கு. அப்படியே கொஞ்சம் கேமரா பக்கத்துல போய். என்னடா மீச வளர்ந்துருக்கு? ஏடா மூக்கு கீழே கம்பளி பூச்சி ஆட்டம். ரூபாய்க்கு மீச வந்துச்சா? அப்படிலாம் வராது. நல்ல மூக்கு வச்சு புரியணும். சும்மா சொன்னா இருமுற. சும்மா சுருங்குதா? 10 செகண்ட் தான். 1 2 3 4 5 6 7 8 9 10. Finish. Time over. டைம் முடிஞ்சிருச்சா? உனக்கு தும்மலே வரலையே. வராது. அது என்ன பாடினே தெரியல. அது என்னமோ தெரியல மக்களே. மூக்குப்பொடி போட்டு யாருக்காவது தும்மல் வராம இருக்குமா சொல்லுங்க. சரி, இப்போ நான் ட்ரை பண்ணவா? எனக்கு இப்போ வந்து விஜய் ட்ரை பண்ணணும். இல்ல, சும்மா வச்சுக்க. ஃபேன் காத்துல பறந்துரும். கண்ணில் விழுந்து.
எப்பா இவன் எனக்கு மட்டும் வருது மக்களே, எனக்கு மட்டும் வரமாட்டேங்குது. தும்மலோட சேர்ந்து இருக்கிற சளிலாம் இருக்கிற சளிப்புலாம் வந்துருச்சு. சளி பிடிச்சிருக்கு. கோல்டு இருந்தான்னு சொல்றேன். முக்குப்படி போட்டோன்னு எத்தனை நீ கவுண்ட் பண்ணவே இல்ல? அது 4-5க்கு மேல போயிடுச்சு. கச்சிப்பு ஏற்கனவே டேமேஜ் ஆயிடுச்சு. போய் இன்னொரு கச்சி என்ன பெரிய துண்டா எடுத்துட்டு வந்து எப்படி லேசா வச்சா போடுன்னா நச்சு நச்சு திங்கிட்டுனா நான் இவ்வளவு பொடி எடுத்து உள்ள திணிச்சு போயிருச்சு. எதுவுமே பண்ணல. பொடியே போட்டு பண்ணீங்க. அப்படியே பொடி இருக்கு பாரு. இது இப்ப நான் திரும்ப ட்ரை பண்றேன். இப்போ நான் வந்து நான் எடுக்கிறதே காட்றேன். போட்டுட்டு கையும் காட்றேன். சரி வா சேமாவே பண்ணலாம். பாருங்க மக்களே. ஐயோ இதுடா இருக்கு கேமரா. கேமரா இருக்கு சரியா? இவாங்க மக்களே. இந்த பொடி எடுக்கிறேன். வா இதெல்லாம் தண்ணீரா வந்துச்சா? அது ஃபுல்லாமே போடுறேன். நீ கழுவி வச்சுட்டாயடா. இல்ல ஏய் 1 2 3 சொல்லவே இல்ல. 1 2 3 ஸ்டார்ட் நவ. இன்னையோட இருக்கிற சளிப்பே வந்துடணும்டா. வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். தலை சுத்துதா சாமி. கச்சிப்பு இருக்கிறதே மறந்துட்டேன். இதுவரைக்கும் ஒரு தும்மல் தும்மியாடி. நான் எத்தனை தும்மல் கிட்டத்தட்ட போய்கிட்டு இருக்கு. மேடம் என்ன பண்றீங்க நீங்க? அவங்க வந்து நமக்கு இப்படியே போடல நினைப்பாங்க. அதுக்காக எடுத்து எல்லாமே போட்டுட்டேன். ஆனா வரல. ஆமா அந்த கிலோ கொட்டிருச்சு முக்கு பொடி. ஓ கொட்டிட்டியா? எடு. உனக்கு ஒரு பாக்கெட் வாங்கி கொடுத்துக்கணும். அந்த குச்சி தான் நான் யூஸ் பண்றேன். ஆனா ஒண்ணு அப்பா முடியடா சாமி. நாம மூக்கு பொடி போட்டா இருமல் வருது மக்களே. ஏடா மூக்கு பொடி போட்டா தும்மல் வரும் பார்த்தா இருமல் வருது. இருமல் சேலஞ்ச் வச்சுக்குவோமா? இருமல் சேலஞ்சுக்கு என்ன பண்ணணும்னு தெரியல. ஆனா மூக்கு பொடி போட்டா இருமல் வந்துரும் போல எனக்கு. நிறைய ஐஸ்கிரீம் சாப்பிட்டோம்னா இருமல் வரும். எனக்கு தான் எல்லாமே உல்டாவா நடக்குதே. அப்ப ஐஸ்கிரீம் சேலஞ்ச் தான் பண்ணனும் அப்ப. உடனே ஓஃப் ஆகும்ல. ஐஸ்கிரீம் சேலஞ்ச் பண்ணிட்டு ரெண்டு பேரும் ஒத்தாப்புல முடியாம கிடக்க சளி குடிச்சிக்கிட்டு. அப்படி எல்லாம் வராது. நம்ம சம்மர் டேஸ்ல பண்ணுவோம். அப்ப இது குளிர்காலம் அது. ஆமா இது வந்து மழை கால ஆரம்பிச்சிருச்சு. மக்களே என்னோட ஆயுதத்தை எடுத்துட்டேன். இதுல நான் இத பண்ணி பார்க்கறேன் வரதா. ஆல்ரெடி நான் வின்னு. கிட்டத்தட்ட ஏகப்பட்ட தும்மல் தும்மிட்டேன். நான் part 2 வந்ததுக்கு ஒரு தும்மலாவது தும்மிட்டு தான் நகல் இந்த இடத்துல. இது கிட்டத்தட்ட 10 நிமிஷம் ஆக போகுது. இன்னும் ஒரு தும்மல் கூட வரல. அட ஆமா மக்களே. வராது. என்னடா மூஞ்சி அப்படி போகுது? வந்துடா சப்பா. சொன்னனா ஒண்ணு என்ன பண்ணலாம்? நான் இத விட்டுட்டு எத்தனை தும்மறனாலும் தும்மிட்டே இருக்கலாம். அதுவும் ஒரு தடவை யூஸ் பண்ணா ஒரு தும்மல் தான் வருது. நான் ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன சொன்னேன், உனக்கு மூக்கு பொடி ஒர்க் அவுட் ஆகலைன்னா மிளகா பொடி தான் அப்படின்ட்டு. நான் போய் எடுத்துட்டு வருவேன் மிளகா பொடியை. நானே போட்டு வருவேன் மூக்குல கொஞ்சம் கண்ணுல கொஞ்சம். இது வரைக்கும் ஒரே ஒரு தும்மல் தான் வந்திருக்கு. உனக்கு தும்மல் வர்றதுக்கு நான் என்னதான் பண்றது? எனக்கு சளி பிடிச்சாலே ரொம்ப ரேரா தான் வரும். எனக்கு சமைக்கும் போது அந்த குறைய உள்ள அப்ப வந்து நச்சு நச்சு தும்மல் வரும். அப்போ ஒரு ஐடியா, புகை மூட்டம் போட்டோம்னா உனக்கு தும்மல் வரும். போட்டா
தும்மல் வராது, நெஞ்சடைப்பு தான் வரும். போ. இது இருக்கு நம்ம வீட்ல ஊதுபத்தி இருக்குல்ல, எடுத்துட்டு வந்து அப்படியே காட்டுவோம் மூக்குல. உனக்கு எனக்கு இல்ல. அந்த ஊதுபத்தி போக மூக்குக்குள்ள போச்சுன்னா வை வாசனையா இருக்கும், அதோட சேர்த்து நல்லா தும்மல் வரும். நான் இப்படி பார்த்துட்டு இருக்கும்போது அவன் சிரிச்சாங்க, எனக்கு சிரிப்பு மூக்குல குத்திருமா இல்லையா? எவ்வளவு நேரம் விட்டு குடஞ்சிக்கிட்டே இருப்ப? காது குடையிற மாதிரி கோழியரை எடுத்து காதுல குடைவா, அந்த மாதிரி இப்ப கருவேப்பிலை குச்சியை வச்சு மூக்கு குடைய ஆரம்பிச்சிட்டேன். நான் சொல்றது கேளு, போய் மிளகா பொடி எடுத்துட்டு வா. எங்க இருக்குன்னு தெரியாது எனக்கு மிளகா பொடி. நீ தானே வாங்கிட்டு வந்த சில்லி பவுடர். இப்ப கூட வாங்கிட்டு வந்தது கிச்சன் செல்ஃப்ல தான் இருக்கு வேண்டும். ஆனா இப்படி எல்லாம் நடக்குன்னு எதிர்பார்க்கல மக்களே. கிட்டத்தட்ட 3 தும்மல் தும்மி இருக்க. ஒவ்வொரு குத்துக்கும் ஒவ்வொரு தும்மல். அதே தண்ணடி ஃபர்ஸ்ட் பார்ட்லயே பண்ண. நான் ஃபர்ஸ்ட் பார்ட்ல பண்ணனேன். அவங்க நான் மூக்கு பொடியே போடாம போட்டு எனக்கு வரல. அது உங்களுக்கு புரியல. அதனாலதான் மறுபடியும் நீ சொன்னது எனக்கு புரியல. நிஜமா புரியலையா? ஃபர்ஸ்ட் பார்ட்ல நான் மூக்கு பொடி போட்டு எனக்கு வரல. அதனால இது பண்ணேன். நீங்க என்ன நினைச்சிட்டீங்க? எனக்கு மூக்கு பொடி போட பயமா இருக்குன்னு வேற நீ வேற சொல்லிட்டியா? அதனால செகண்ட் பார்ட்ல நான் எடுத்து உங்கள்கிட்ட காட்டினேன். காட்டி போட்டேன். நான் போட்ட மூக்கு பொடி ஃபுல்லா இருமல் வந்துருச்சு. ஃபுல்லா தொண்டை வழியா உள்ள போயிடுச்சு. வயிற்றுக்குள்ள போயிடுச்சு மூக்கு பொடி. எல்லாருக்கும் இங்கே ஏறும், எனக்கு மட்டும் இங்கே. அது எத்தனை இப்பயும் பண்ணிருக்க? அது எதை இப்ப தான் பண்ணிருக்கேன். ஆனா கோச்சுக்கிறாதே மக்களே. தும்மல் வரல. இத வச்சு குத்தி குத்தி தான் நான் தும்பிக்கிட்டு இருக்கேன். ஓகே மக்களே, வேற சேலஞ்ச் ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கா காமெடியா இருக்கும்னா எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க, நாங்க ட்ரை பண்றோம். வேற என்ன சொல்றது, இந்த வட்டம் நான் தான் ஜெயிச்சேன். எனக்கு தும்மல் ஆல்ரெடி எப்பயுமே இருக்கிறதே, சின்ன பிள்ளையில இருந்து இப்போ வரைக்கும் அப்படியே எனக்கு வந்து ஒன்னோடு ஒன்று ரெட்டப்பிறவிகள் மாதிரி நானும் தும்மணும். வரப்போதுரா சிரிப்பு தான் வருது. என்ன தெரிகிறது? நல்லா விட்டு கொட. அவ்வளவுதான் போதும் மக்களே. அதுவும் இந்த மூக்குல விட்டா வர மாட்டேங்குது. அப்ப மூக்கு அடைச்சிருக்கு. இதுவும் சிமெண்ட் குண்டு வச்சு அடைச்சிட்டியா? போதும் போதும். வரல மக்களே. இந்த மூக்குலதான் ஒரு 3 டைம் தும்பி இருப்பேன். என்ன பிறவினே தெரியலையே. மனுஷ பிறவிதான் பாக்கல. இல்ல, இது மனுஷ பிறவியே கிடையாது. உங்களுக்கு பாக்கல எப்படி? மூக்கு பொடி போட்டு தும்மல் வராத ஒரு பிறவி மனுஷ பிறவியே கிடையாது. மாட்டுக்கு போட்டா கூட வந்திருக்கும். மாட்டை விட கேவலமான ஜென்மம். எனக்கு அப்படி லேசா அப்படி எடுத்தோடனே தும்மல் வந்துருச்சு. அவங்களுக்கு கரெக்டா வந்துச்சு. அன்னைக்கு வந்துச்சு, இன்னைக்கு வந்துச்சு. ஆனா எனக்கு அன்னைக்கும் வரல, இன்னைக்கு வரல. என்னைக்குமே வராது. நீங்க வீடியோ பாக்குறவங்கல்ல யாராவது ட்ரை பண்ணி பாருங்க. எனக்கு மாதிரி ப்ராப்ளம் உங்களுக்கு இருக்கான்னு. அப்படி இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு டவுட்டா இருக்கு மக்களே. ஒருவருக்கு பிளாக்காவே தெரியுது. உன் மூஞ்சி மட்டும் பிரைட்டா இருக்கு, என் மூஞ்சி ரொம்ப பிளாக்கா இருக்கு. அவரோட ஸ்டோரி கொஞ்சம் பரவாயில்ல. அதுக்காக என்ன பண்றது தெரியல. என்னோட ஆயுதம் இந்த கருவேப்பிலை குச்சி தான். நீங்க சொன்ன பவுடர் கிடைக்கல, அதனால மூக்குப்பொடியை வச்சு மூக்குப்பொடி பண்ணாலும் நச்சு. நல்ல வேலை நேற்று கருவேப்பிலை வாங்கிட்டு வந்துட்டேன், அதனால குச்சி எடுத்துட்டேன். இல்லைன்னா விளக்கு மரத்து குச்சி எடுத்துருப்பேன். இல்லைன்னா இந்நேரம் போய் எனக்கு வேப்ப மரத்துல போய் குச்சி பொறிச்சிட்டு வான்னு சொல்லுவேன். கருவேப்பிலை குச்சி நம்ம வீட்டுல எப்பயுமே இருக்கும். ஓகே மக்களே, எங்களோட வீடியோ பாக்குறவங்களுக்கு வந்து ரொம்ப நன்றி. அந்த ஃபர்ஸ்ட் பார்ட்டுக்கு பட்ட கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நீங்க கேட்ட மாதிரி செகண்ட் பார்ட்டுக்கும் கமெண்ட் பண்ணுங்க. ஆனா எனக்கு தான் மூக்குப்பொடி போட்டு ஒர்க் அவுட்டே ஆகல, மன்னிச்சுக்கோங்க. சேலஞ்ச வந்து கேம நம்ம விஜய் வந்து பெர்ஃபெக்ட்டா பண்ணி முடிச்சிட்டாரு. நீங்க கேட்ட தும்மல் உங்களுக்கு வேணுமா அத்தனை தும்மல் நச்சு நச்சு நச்சுன்னு காமத்து. என்ன உங்களுக்காக இன்னொரு தடவை ட்ரை பண்ணவா? ட்ரை பண்ணுங்க. எதிர்பார்த்துட்டு தானே இருக்காங்க. ஏன்னா ஒரு பேச்சு கேட்டா உடனே ட்ரை பண்ணுங்கங்கற. அது பாட்டி ஒரே நேரத்துல ஏகப்பட்ட மூக்குப்பொடியை போட்டு ஒன்றும் ஆயிராது. தெரியலையே. அதெல்லாம் ஒன்றும் ஆகாது.
அதை களி பண்ணலாம் முடிவு பண்ணிட்டியா? ஏய் தேவம் பேசக்கூடாது மக்களே, தேவம் பேசுறா. ஆஹா சரி சரி இந்தா தொடர்ந்து வழக்கமா இருந்தா அது ப்ராப்ளம் ஆகும். இருந்தாலும் புதுசா ட்ரை பண்றவனுக்கு பாய்சன் தானே. இப்ப ஃபர்ஸ்ட் மேல நம்ம என்ன பாருங்க மக்களே, இவனுக்கு லேசா அப்படி வச்சாலே அப்படியே வந்துருது. நான் ஒரு கைப்பிடி எடுத்து கைப்பிடின்னு சொல்றது ஒரு பிஞ்ச். நான் சின்ன பிள்ளைல மூக்கு பிடி போட்டிருக்கேன், அதனால எனக்கு வருது. நானும் ட்ரை பண்ணிருக்கேன், ஆனா அப்ப வந்துச்சு, இப்ப வர மாட்டேங்குது. ஏய் கச்சி பங்கடா கச்சி புல்லா மூக்குபடியும் கச்சி பண்ணி தான் துவைக்கிறேன். நான் துவைக்க மாட்டேன். நீ ஊற வைக்கும் போது உன் ட்ரெஸ்ஸோட சேர்த்து நான் ஊற வச்சிருவேன். அது துவைக்கல, நான் துவைக்கல, கையில துவைக்கல வரும்ல. இருந்தாலும் எல்லாம் கலந்துரும்ல உன் ட்ரெஸ்ஸோட, எப்படி துவைத்தானே ஆகணும். இப்படி இருக்கா மக்களே, ஈகோ புடிச்ச போயிட்டான். அப்புறம் தும்மல் குறைஞ்சி இருமல் வந்துருச்சு, அவ்வளவுதான். தும்மல் குறைஞ்சிருச்சு, வராதுன்னு ஐயா. ஓகே மக்களே, அடுத்து என்ன சேலஞ்ச் பண்ணலாம்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, இந்த சேலஞ்ச் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா பாக்குறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இதே போல மீண்டும் ஒரு நல்ல வீடியோல சந்திப்போம். அப்புறம் கமெண்ட் பண்ணுங்க எல்லாத்துக்குமே ரொம்ப தேங்க்ஸ். Thank you. முக்கியமா இந்த வீடியோ பார்ட் 2 போட சொன்னவங்களுக்கு ரொம்ப நன்றி. பார்ட் 2 வந்துட்டே இருக்கு, மறக்காம பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது எப்படி இருந்துச்சுன்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, உங்களிடம் நாங்கள் விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம், பாய் பாய்.